உங்களுக்கும் ஹேர் வந்து ரொம்ப சில்கியாகவும் ஷைனிங்காகவும் ரொம்ப ஹெல்தியான ஹேர் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த ஹோம்மேட் குளுட்டோதயானை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குளுட்டோதயாங்கிறது நம்ம பாடியிலே சுரக்கக்கூடிய நேச்சுரலாக சுரக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுங்க. இதை எப்படி நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் பாண்டிச்சேரி பொண்ணு ஸ்டீல் பெயின். இன்னைக்கான வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா தம்ப்நெயில வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, ஹோம்மேட் குளுட்டோதயான் எப்படி நம்ம ரெடி பண்ணலாம், இந்த குளுட்டோதயான் வந்து எதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகுது அப்படிங்கிறது தான். புதுசாக கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்க லேடிஸ்க்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களோட ஸ்கின்னும் க்ளோ ஆகணும், ஹேரும் வந்து ரீக்ரோத் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஹோம்மேட் குளுட்டோதயானை நீங்க வீட்லயே ரெடி பண்ணலாம். எப்படி நான் ரெடி பண்றேன் அப்படிங்கறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நடுவுல இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது, என்னென்ன யூஸ் அப்படிங்கறத நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கும் ஹேர் வந்து ரொம்ப சில்கியாகவும் ஷைனிங்காகவும் ரொம்ப ஹெல்தியான ஹேர் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா இந்த ஹோம்மேட் குளுட்டோதயானை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த குளுட்டோதயான் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதில் இருக்கிற பொருள் தாங்க மொத்தமே வந்து ஒரு 5 தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பம்கின் சீட் வந்து 200 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், மஞ்சள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறேங்க. இது மஞ்சள் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாதாம் பருப்பு வந்து 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா கசகசான்னு சொல்லுவாங்க, 200 கிராம் இருக்குது. இது வந்து நம்ம கொஞ்சம் அளவாக தான் சேர்க்கணும். நான் உங்ககிட்ட சொல்கிற அளவு. இது பார்த்திங்கன்னா வாசனைக்கு வந்து ஏலக்காய் ஒரு 5லேருந்து 6 ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து என்னென்னா அதிமதுர பொடி, லிக்கோரைஸ் பவுடர்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதுதான் நமக்கு தேவையான பொருள். வாங்க நம்ம இதுக்கு என்னென்ன பலன்கள்ன்றதையும் நான் ஒன் பை ஒன் நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். இப்போ இந்த 1/4 கிலோ பாதாம் பருப்பு ஆட் பண்ணி லைட்டாக வறுக்கணும். ஏன் நம்ம இதை வறுத்து சேர்க்குறோன்னா அப்போ தான் ரொம்ப நாள் வெளியில் வச்சுக்க முடியும். இப்போ நான் செஞ்சது வந்து 1 வீக் வெளியே வச்சுட்டு மற்ற நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவையானப்போ எடுத்துப்பேங்க. இந்த மாதிரி தான். இந்த பாதாம் பருப்பில் என்னென்ன இருக்குன்னா நிறைய அளவுக்கு வந்து ப்ரோட்டீன் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது. இந்த நேச்சுரலாக நம்மளோட கலரை இன்க்ரீஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக இதை நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது கலருக்காக வேண்டின்றதில் இன்டர்னல் ஹெல்த்துக்கும் அவ்வளோ நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பம்கின் சீடும் அப்படி தான். இதில் காப்பர், ப்ரோட்டீன், ஜிங்க்கு, விட்டமின் பி இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, அயன் இருக்குது. இது எல்லாமே ரொம்ப அதிக அளவுக்கு இருக்குது. அதுக்கடுத்து வந்து எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட் இதில் நிறைய இருக்குது. அது இன்னும் ரொம்ப நல்லது. குட் கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பாக இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஆட் பண்ணுற எல்லாமே வந்து குட் கொலஸ்ட்ரால் இருக்கிறது தான். நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணுறத விட இன்டர்னலாக எடுக்கும்போது டோட்டல் பாடியும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஹேரு, ஸ்கின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. ஒரு நல்ல தூக்கம் வந்துடும். நேச்சுரலாகவே ஒரு நல்ல தூக்கம் வரும். நிறைய பேருக்கு அந்த ஸ்ட்ரெஸ்னாலேயே வந்து அவங்களோட கலர் டல்லாகிறது, ஹேர் வந்து கொட்டுறது, இந்த மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த பம்கின் சீட் நம்ம எடுத்துக்கும் போது நேச்சுரலான ஒரு தூக்கம் வரும். அதனால் வந்து நமக்கு தூக்கத்து மூலியமாக அந்த ஸ்ட்ரெஸ்னால் முடி கொட்டுதுன்றதும் சால்வ் ஆகி ஹேர் ரீக்ரோத்துக்கும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாத DHEA அப்படின்னு சொல்லக்கூடிய டீஹைட்ரோ எபிக் ஆண்ட்ரோஸ்டினாய்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இதில் இருக்குது. அது வந்து கேன்சரை கூட அவாய்ட் பண்ணும், கேன்சருக்கு ஃபைட் பண்ணுங்க. அந்தளவுக்கு நல்ல விஷயங்கள் இது இருக்குது. அப்புறம் வந்து நிறைய ஃபேட்டாக இருக்கிறவங்க கூட இதை எடுத்துக்கலாம் பயம் இல்லாமல். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல். அதில் விட்டமின் சியும் அதிகமாக இருக்குங்க. அதுக்கடுத்து ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா கசகசான்னு சொன்னேன் இல்லையா, இதுவுமே வந்து நான் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். இது நான் 200 கிராம் எடுத்தேன், ஆனால் 150 தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அதிக அளவு நம்ம ஆட் பண்ணும்பொழுது அது டேஸ்ட்டு மாறுங்கிறதுனால படபடன்னு பொரியும் போது நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கசகசாவிலையுமே ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குங்க. நேச்சுரலான தூக்கத்தை கொடுக்கும், பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ஞாபக மறதி ஜாஸ்தியாக இருக்குதுன்றவங்க இந்த கசகசாவை எடுத்துக்கலாம். பியூட்டி ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது ஸ்கின்னுக்கும் சரி ஹேருக்கும் சரி அவ்வளோ நல்லதுங்க. ஹேர் ரீக்ரோத்துக்கும் ரொம்ப நல்லது. நல்ல ஒரு கலரை இன்க்ரீஸ் பண்ணும். அது இல்லாத ஒரு நல்ல தூக்கம் ஒன்று வருங்க இது சாப்பிடும் பொழுது. அதனால் இதை நம்ம எடுத்துக்கும் போது ஓவரால் இந்த பாடிக்கும் வந்து இன்டர்னல் பாடிக்கும் ரொம்ப நல்லது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே
நம்ம இன்டேக் எடுத்துக்கும் போது இன்டர்னல் பார்ட்ஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ வந்து இந்த குளுட்டோத்தையான் நம்ம எடுத்துக்கும் பொழுது ஒரு பொண்ணுக்கு மேரேஜ் ஆகுதுன்னா இதை நம்ம வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் கேப் இருக்குன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. டெய்லிக்கு நைட்டு பாலில் மிக்ஸ் பண்ணி குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க ஓவரால் இந்த பாடிக்குமே வந்து ஒரு நல்ல கலர் கிடைக்கும், நல்ல ஹேர் ரீக்ரோத் ஆகுங்க. இந்த கசகசா சொன்னோம் பார்த்தீங்களா, அது கூடவே வந்து இந்த ஏலக்காயை சேர்த்து இது பண்ணிங்கன்னா ஏலக்காய் வந்து அரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இது கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி அரைக்கும் போது ஏலக்காவும் நல்லா மையும், அந்த கசகசாவும் கொஞ்சம் நல்லா கிரைண்ட் ஆகும். இது எல்லாமே நான் அரைக்கிறது எல்லாமே பல்ஸ் மோடில் வச்சு தான் அரைப்பேன். அப்படியே நம்ம வச்சு அரைக்கும் பொழுது என்னென்னா இது எல்லாமே எண்ணெயை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் இல்லையா, அதனால் சிக்காயிடும். விட்டு விட்டு பல்ஸ் மோடில் அரைக்கும்போது நமக்கு பல மாவு பேஸில் கிடைக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து சலிச்சிக்கலாம், நல்லா சலடியில் வச்சு சலிச்சிக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா நான் அரைக்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணி பார்ப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அதுக்கடுத்து இது எல்லாமே நான் அரைக்கும் போதே நான் உங்கள்கிட்ட இது எதுக்கு நல்லது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இந்த பம்கின் சீடை பற்றியும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், அவ்வளோ நல்லது, எல்லாமே வந்து அவ்வளோ நல்லதுங்க. அதுக்கடுத்து அதிமதுரம்னு சொன்னேன் இல்லையா, லிக்கோரைஸ், இது வந்து பவுடர் பேஸில் இருக்கிறதுனால இதை எல்லாத்தையும் அரைச்சதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே வந்து அல்சரு, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரியான ப்ராப்ளத்துக்கெலாம் அந்த லிக்கோரைஸ் பவுடர் எடுத்துப்பாங்க. ஆனால் இது அதிக அளவுக்கு எடுத்துக்கக்கூடாது. பர் டேக்கு 1 கிராம் 2 கிராம் தான் எடுத்துக்கணும். நம்ம இதில் ஆட் பண்ணும்போது பார்த்து கம்மியான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணணும். நான் உங்களுக்கு ஆட் பண்ணும்போது நான் காமிக்கிறேன். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த லிக்கோரைஸை நீங்கள் இப்போ எடுத்துக்கும்போது ரொம்ப நல்லதுங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கக்கூடியதில் ஃபஸ்ட் எய்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லிக்கோரைஸ் தான். நல்ல அந்த ஒரு நல்ல ஹார்மோன்ஸ் வந்து சொல்லிக்கும், அதாவது அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணுற ஹார்மோன்ஸ்லாம் இந்த லிக்கோரைஸ் எடுத்துக்கும்போது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த மஞ்சள் பொடியை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பார்த்திங்கனாலும் ரொம்ப நல்லது. இன்டர்னலுமே சளிக்கு, ஸ்கின் க்ளோயிங்க்கு, டாக்ஸினை வந்து ரிமூவ் பண்ணும், ஆன்டி ஏஜிங் டானிக்காக இருக்கும் நம்ம அதிகமாக எடுத்துக்கும் பொழுது. நல்ல ஒரு இம்யூனிட்டி பவர். அப்புறம் வந்து இன்ஃபெக்ஷன்லாம் நம்ம வந்து ஸ்கின்னில் இருந்ததுனாலும் ரொம்ப நல்லதுங்க. எக்ஸ்டர்னலாகவும் யூஸ் பண்ணுவோம். ஸோ இன்டர்னலாக எடுத்துக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் அந்த லிக்கோரைஸ் பவுடரை ஆட் பண்ணுறேன். எவ்வளோ ஆட் பண்ணுறேன்னா 3 ஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன், இதுவே போதும். 1/4 கிலோ பாதாம் பருப்புக்கு 3 ஸ்பூன் வந்து லிக்கோரைஸ் வந்து கரெக்டான லெவல் தாங்க. அதுக்கப்புறம் ஏலக்காயும் ரொம்ப நல்லது. நம்ம பிபி லெவலில் வந்து ரொம்ப கண்ட்ரோலில் நார்மலாக வச்சுக்கும். கெட்ட கொழுப்பு வந்து எல்டிஎல்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை வந்து அழிக்கக்கூடியது இந்த ஏலக்காய். ஸோ நம்ம அதை வந்து வாசனைக்காக மட்டும் இல்லை, அதுவுமே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப நல்லது. இதுலேயுமே வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், நிறைய இருக்குதுங்க. ஒரு டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட டைஜஷன் வந்து நல்லா இருந்ததுனாலே நம்மளோட ஹெல்த் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அல்சர் இருக்கிறவங்க கூட இந்த ஏலக்காயை எடுத்துக்கலாம். இந்த ஏலக்காயை நம்ம அடிக்கடி சேர்த்துக்கும் போது ஆக்சிஜனை வந்து அதிகமாக நமக்கு இழுத்து கொடுக்கக்கூடியது. அதனால் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்குதுன்றவங்க டக்குன்னு 2 ஏலக்காயை வாயில் போட்டு மென்று நம்ம அந்த சாரை குடிக்கும் பொழுது ஆக்சிஜன் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகணும். சூப்பரான டிப்ஸ், இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம இந்த ட்ரிங்க்கில் சேர்த்துக்கிறது மூலிமா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் இதை ஆற வச்சுட்டு இன்னொரு கண்டெய்னரில் வந்து மாற்றிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையுமே வந்து நல்லா அரைச்சி இதில் போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ எல்லா பொடியும் இதில் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒரு கண்டெய்னரை மாற்றி வச்சுக்கணும். ரொம்ப நாள் வரைக்கும் ஒரு 20 டேஸ் வரைக்கும் எனக்கு இது வரும். நான் ஒருத்தங்க மட்டும் குடிக்கிறதுக்கு இது 20 டேஸ். இது வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நான் பெரியவங்களும் எடுத்துக்கலாம். ஞாபகம் மறதிக்கே நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, ஓவரால் இந்த பாடிக்குமே வந்து அருமையான குளுட்டோதையான்ங்க. சூப்பராக இருக்கும். இது நம்ம வீட்டிலையே செஞ்சு நம்ம வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மார்க்கெட்லேயே இன்றைக்கி விற்கிது, பட் அதெல்லாம் வாங்காதீங்க. அதெல்லாம் வந்து அந்தளவுக்கு சேஃப் கிடையாது. நம்மளே நம்ம கண்ணு முன்னாடியே தயாரிக்கிற இந்த மாதிரி வந்து வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணுற குளுட்டோதையான் எடுத்துக்கோங்க. உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இது கூட வந்து நான் ஒரு பொருள் மட்டும் ஆட் பண்ணலை. என்னென்னு கேட்டிங்கன்னா குங்குமப்பூ ஆட் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. என்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்றதுனால நான் ஆட் பண்ணலை. அதுவுமே நேச்சுரலாகவே வந்து நம்ம உடம்புல இருக்க குளுட்டோதையானை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நான் ஆட் பண்ணலை. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த பாட்டிலில் தான் நான் மாற்றி வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.